පහුගිය පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී මේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් ભેදකින් තොරව සියලු දෙනා එකතු වෙලා ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව ගොඩ නැගුවා. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் சிங்கள தமிழ் முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தை உருவாக்கினோம். රට පුරා විශාල ජයග්‍රහණ ප්‍රමාණයක් අපි ලබා ගත්තා. நாடு பூராகவும் ஒரு பாரிய வெற்றியை நாங்கள் ஈட்டியிருந்தோம். ඒත් මඩකලපුවේ ටිකක් මදි වුණා. ஆனால் மட்டக்களப்பில் சற்று போதாமல் இருந்தது. මඩකලපුව විතරයි. மட்டக்களப்பு மாத்திரம்தான். නේද? அப்படித்தானே? ඒක ඇත්ත. ඒ කියන්නේ අපි ගිය සැරේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී අපි රට පුරා ගියත් අපිට මඩකලපුවට එන්න බැරුණා සහෝදර කිව්වා වගේම. அது நீங்கள் கூறியது போன்று நாங்கள் கடந்த தேர்தலில் அனைத்து மாவட்டங்களுக்கு நாங்கள் சென்றதால் நீங்கள் கூறியது போன்று நாங்கள் மட்டக்களப்புக்கு வர முடியாமல் இருந்தது. ඔන්න දැන් ආවා. இப்ப நான் வந்துட்டேன். ඉතින් එහෙනම් දැන් මැයි 6 මොකක් වෙයිද? அப்படி என்றால் மே 6ஆம் தேதி என்ன நடக்க போகின்றது? ඔව් මැයි 6 වෙනිදා මේ නගර සභා ප්‍රාදේශ සභා මැතිවරණයේදී මේ මඩකලපුවෙත් විශාල ජයග්‍රහණයක් ජාතික ජන බලවේගය ලබා ගත යුතුයි. ஆகவே இந்த எதிர்வரும் மே 6ஆம் தேதி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பாரிய வெற்றி தேவைப்படுகின்றது. අපේ රටේ දේශපාලනය උරුම වෙලා තිබුණ ඉතිහාසයේ බෙදුණු අයට, බෙදන අයට அதாவது நமது நாட்டின் அரசியல் பிரிப்பவர்களுக்கே உரித்தாக இருந்தது. ජාතිවාදී ලෙස බෙදනවා, இனவாதமாக பிரிப்பார்கள், ආගම්වාදී ලෙස බෙදනවා, மதவாத ரீதியில் பிரிப்பார்கள், පළාත් අනුව බෙදනවා. பிரதேச அடிப்படையில் பிரிப்பார்கள். ඒවා ඉතිහාසය. அது வரலாறு. පෞගේ මහමැතිවරණයෙන් පස්සේ මොකක්ද වුනේ? கடந்த பொது தேர்தலின் பின்னர் என்ன நடந்தது? ඒ බෙදුණු දේශපාලන මුළුමනින්ම අහෝසි වුණා. அந்த பிரிக்கும் அரசியல் முற்றுமுழுதாக தோல்வி அடைந்தது. වෙනදා කොහොමද සිද්ධ වෙන්නේ? முன்பு என்ன நடந்தது? නැගෙනහිරින් තෝරනවා, නැගෙනහිර පළාතේ ජන පක්ෂවල නායකයෝ. அதாவது கிழக்கை சேர்ந்தவர்களை தெரிவு செய்வார்கள். උතුරෙන් තෝරනවා, දෙමළ පක්ෂවල නායකයෝ. வடக்கில் தமிழ் கட்சிகளை தலைவர்களை தெரிவு செய்வார்கள். දකුණෙන් තෝරනවා, සිංහල පක්ෂවල නායකයෝ. தெற்கில் சிங்கள கட்சிகளின் வேட்பாளர்களை தெரிவு செய்வார்கள். හැබැයි පහුගිය මහමැතිවරණයේදී මොකක්ද වුනේ? ஆனால் கடந்த தேர்தலில் என்ன நடந்தது? උතුරෙනුත්, வடக்கிலும், දකුණෙනුත්, தெற்கிலும், නැගෙනහිරිනුත් கிழக்கிலும் තේරුවේ එක දේශපාලන ව්‍යාපාරයයි ඒ ජාතික ජන බලවේගය විතරයි. தெரிவு செய்தது ஒரே அரசியல் கட்சியை, அது தேசிய மக்கள் சக்தி மாத்திரமே. ඒ කියන්නේ අපි එකතු වීමේ පියවර තිබුවා මහමැතිවරණයේදී. ஆகவே நாங்கள் ஒன்றுபடுத்தும் செயற்பாட்டினை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். වෙනදා ඡන්ද කියලා කියන්නේ අපි බෙදනවා. முன்பு தேர்தல் காலங்களில் மக்களை பிரிப்பார்கள். දැන් ඡන්ද කියලා කියන්නේ ජනතාව එකතු කරනවා. தற்பொழுது தேர்தல் என்று சொன்னால் மக்களை